ஓம் சாய்ராம். எனதருமை பிள்ளையே, தீய எண்ணங்கள் உன்னை ஆட்கொள்ளாமல் பார்த்துக்கொள். அவை அதிவேகமாக கன நொடியில் உன்னை எந்த ஒரு மோசமான செயலையும் செய்ய வைக்க தூண்டும் ஆற்றல் வாய்ந்தது. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையானாலும் என்னுடைய ஆதரவு உனக்கு என்றும் உண்டு. என் சாய் இருக்கிறார் என்னோடு என்று அந்த மோசமான சூழ்நிலையிலும் தைரியமாக, உற்சாகமாக, தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து நின்று சொல்லிப்பார். உன் துன்பம் எல்லாம் கன நொடியில் காணாமல் வந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். அந்த சூழ்நிலையை கடக்க யாரிடமும் எதற்காகவும் பொருள் உதவியாகவோ பணமாகவோ கெஞ்ச வேண்டாம். நான் உன்னுள்ளேதான் இருக்கிறேன். உன் ஆழ் மனதுக்குள் இருக்கும் என்னை உணர்ந்து அனைத்தையும் என்னிடம் சொல்லி என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. உனக்குள்ளே எனது உதவி நேரடியாகவோ அல்லது யார் மூலமாவது நிச்சயம் கிடைக்கும்படி செய்வேன். நீ உன் கர்ம வினைகளால் ஏற்கனவே பல குற்றங்கள் உன்னை அறியாமலேயே செய்துள்ளாய். உன் முன்னோர்களின், உன் பெற்றோர்களின் மற்றும் உன்னுடைய சில புண்ணியங்களாலேயே நான் உன்னை இன்று மட்டும் அன்று, இனி பல ஜென்மங்களானாலும் தொடர்ந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். இந்த வாக்கை எல்லோராலும் கேட்டுவிட முடியாது. நீ என் அதிர்ஷ்டசாலி பிள்ளை. அதனால்தான் உன்னால் கேட்க முடிகிறது. எந்த எதிர்மறையான எண்ணங்களையும் உன்னுள் வைத்துக் கொள்ளாதே. சில சமயங்களில் உன்னுள் அதீதமான எதிர்மறையான உணர்வுகள் உன்னுள்ளே வருவதை நான் பார்த்திருக்கிறேன். அதனுடன் நீதான் உன் புத்தி சாதுரியத்துடன் அந்த எதிர்மறையான ஆற்றலை உன்னுள்ளே வரவிடாமல் செய்ய வேண்டும். நான் உனக்கு எதிர்த்து போராடும் ஆற்றலை தந்துள்ளேன். மௌனமாக இருந்து அனைத்தையும் கடந்து வா. உன் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விரைவில் தீர்க்கப்படும் நேரம் நெருங்கிவிட்டது. இனி எந்த ஒரு குழப்பமும் உன் திருமணத்திற்கு ஏற்படாது. காத்திரு. நடக்கவிருப்பது சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் அனைத்தும் சுபமாக முடியும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் உன் சாயப்பா. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் உன் சாயப்பா என்றும் இருக்கிறேன். இன்றும் என்றும் என்றென்றும் உன் சாயப்பா உன் அருகில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.